அங்கே பாருங்க பனானா இருக்குது. அவன் புக் பண்ணல. நாம போகிறோம் பனானா. அப்படியே புக் பண்ணிக்கலாம். அவர் வந்துட்டோம். பனானா வேணாம் ஃபஸ்ட்டு பேரா. ஃபஸ்ட்டு அது முடிச்சிடலாம். மீன் டைக்லைட் இது அங்கே கையில் பிடிச்சி நாம் சும்மா தான் இருப்போம், பின்னாடி இருக்கவங்க தான் ஓட்டுவாங்க. அதுக்கு தான் நம்ம காசு தரணும். இந்த ஸ்கேட் போர்டு வாங்க வாங்க, தள்ளி விட்டுறாதீங்க. பறக்க போகிறோம். நானும் அந்த மாதிரி பேராசூட்டில் பறக்க போகிறோம்.
வந்து நாங்கள் பாகா பீச்சில் போன ஃபஸ்ட்டு வாட்டர் கேம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித் டிப் வித்தவுட் டிப்னு 2 இருக்குது. வித் டிப்னா வந்து தண்ணியில் டிப் பண்ணி எடுப்பாங்க, அது வந்து 1100 கிட்ட வரும். வித்தவுட் டிப் வந்து டிப் பண்ணாமல் சும்மா அந்த பேராஷூட்டில் வந்து பறக்க மட்டும் விடுவாங்க, அதுக்கு வந்து 800 ருபீஸ். பேராஷூட்டே வேணாம், நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட போட்டில் போனால் போதும் அப்படின்னா அதுக்கு வந்து 400 ருபீஸ். ஆனால் அது ஒர்த்து கிடையாது, சும்மா கடலில் போயிட்டு வரலாம், அவ்வளோதான். ஸோ நம்ம சேனல் வந்து 6000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பனானா ரைட் வீடியோ வரும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோ அதை போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, see you, bye bye. வந்து பனானா ரைட் போக போகிறோம்.